வெல்கம் டு தேவா கிராக்கர்ஸ் சிவகாசி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைரன் அப்படிங்கிற ஒரு பட்டாசு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி குவாலிட்டியான பட்டாசு மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேயில் பார்க்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிடுங்க. நம்ம அந்த சைரனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பாக்ஸில் பார்க்குறீங்க, இதில் வந்து த்ரீ பீஸ் இருக்கும். அந்த ஒரு பாக்ஸில் இதோடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம பர்ஸ் பண்ணி பார்க்கலாம். பற்ற வச்சிட்டோம் நம்ம சைரனை. வாவ், சவுண்டு சூப்பராக இருக்குங்க. நல்ல சவுண்டு, டைமிங் பக்கா டைமிங், நல்ல குவாலிட்டியான பட்டாசு. தேங்க்யூ.